ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் காஞ்சனகிரி மலைக்கு போகிற ரூட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து சடனாக நாங்கள் பிளான் பண்ணோம். எங்கேயாவது வீக்கெண்டில் வந்து நியர்பை பிளேஸ் போனால் நல்லாயிருக்கும், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணாமல் போனால் நல்லாயிருக்கும்னு சொல்லி பார்க்கும்போது ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்டில் காஞ்சனகிரி மலை இருக்கிறது தெரிஞ்சு வந்தது. இது வந்து எப்படி இருக்கும்னு ஒரு ஐடியா இல்லாமல் தான் போனோம். ஆனால் போயிட்டு அந்த ரூட்டு எடுக்கும்போதே வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை, நல்லா க்ரீனரியாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் இந்த மலைக்கு வந்து நீங்கள் ரூட்டு கேட்டு போகிறது நல்லது. கொஞ்சம் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மேப்பை ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் ரூட் கேட்டு போகிறது நல்லது. மேலே வந்து ஒரு சிவன் டெம்பிள் இருக்குது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து சம்மர் டைமில் போகாமல் கொஞ்சம் வின்டர் டைமில் அந்த மாதிரி போனால் ரொம்ப அழகாக இருக்கும் க்ரீனரியாக. அங்கே இருக்க சிவன் டெம்பிளில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி நடந்து போகிற மாதிரி இருக்குது. அங்கே நடந்து போனோன்னா மணிப்பாறைன்ற ஒரு இடம் இருக்குது. அந்த பாறையில் வந்து அந்த சின்ன கல் வச்சு தட்டும்போது பெல் மாதிரி சவுண்டு வருது. அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இதுதான் அந்த நடந்து போகிற இடம். கொஞ்சம் தூரம் தான் நடந்து போகிற மாதிரி இருக்குது. நல்லா க்ரீனரியாக அழகாக இருக்கும். அந்த இடத்துல நடந்து போகும்போது பக்கத்துலேயே வந்து சின்ன சின்ன முருகர் கோயில் மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயே உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குது. இங்கே பசிச்சதுன்னா சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு அவைலபிள் இல்லை, அதனால நம்ம போகும்போதே கொண்டு போயிடுறது நல்லது. இந்த பிளேஸை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் சம்மர் டைமில் போயிடாதீங்க, அவ்வளோ க்ரீனரியாலாம் கண்டிப்பாக இருக்காது. ரெய்னி சீசன்லேயோ இல்லை வின்டர் டைம்லேயோ போனால் கண்டிப்பாக அந்த ரூட்டே நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச்.